இந்த நாளிலும் இந்த நம்பிக்கையின் சத்தத்துக்கு உங்களை ஒரு விசை இயேசு கிறிஸ்து நாமத்தாலே வரவேற்கிறேன். நம்மளை நம்பி வந்தவங்களை நம்ம கைவிடுவோமாங்க? ஒருவேளை நம்ம வீட்டுக்கு யாரும் நம்மளை நம்பி வந்துட்டாங்க, அவங்க வீட்டுல ஏதோ பிரச்சனை, இல்ல அவங்க வீட்டுல ஏதோ ப்ராப்ளம், நம்மளை நம்பி வந்துட்டாங்க, அவங்களுக்கு வேற சோர்ஸே இல்லை, நம்மளதான் நம்பி வந்திருக்காங்க, நம்ம அவங்கள கைவிடுவோமா? நிச்சயமா நான் விட மாட்டேன். இன்றைக்கு நீங்களும் விட மாட்டீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நம்மளாம் மனுஷர்கள், நம்மளே ஒருத்தவங்களை கைவிட மாட்டோம், நம்மளை நம்பி வந்தவங்களை கைவிட மாட்டோம் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு கர்த்தர் நம்மளை கைவிடுவாரா? நம்ம அவரையே நம்பி ஜீவித்து கொண்டிருக்கிறோமே, அவர் நம்மளை கைவிடுவாரா? இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு மனுஷனே நம்மளை கைவிட மாட்டான், தேவன் நம்மளை எப்படி கைவிடுவார்? கர்த்தர் நம்மளை எப்படி கைவிடுவார்? வசனம் சொல்லுது, உன் தாயும் உன் தகப்பனும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். இன்றைக்கு நம்மளுடைய கர்த்தர் நம்மளை கைவிடவே மாட்டாருங்க. இன்றைக்கு நம்மளுடைய கர்த்தர் நம்மளை கைவிடவே மாட்டாரு. நம்மளை கைப்பிடித்த தேவன் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டாரு. அந்த விசுவாசம் எனக்கு இருக்கு. அந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு அந்த விசுவாசம் இருந்துச்சுன்னா இந்த வசனம் அதே தான் சொல்லுது பாருங்க. நாகும் 1ஆம் அதிகாரம் அதோடைய 7ஆம் வசனம். நாகுமா, அப்படி ஒரு புஸ்தகம் பைபிள்ல இருக்கு. அப்ப நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆமாங்க, பழைய ஏற்பாட்டுல அப்படி ஒரு புஸ்தகம் இருக்கு, நாகும் என்ற புஸ்தகம். நாகும் என்றால் ஆறுதல் என்று அர்த்தம். அவர் ஒரு தீர்க்கதரிசி. அவர் தான் அந்த புஸ்தகத்தை எழுதியிருக்காரு. 612 பிசில இருந்து 650 அந்த பிசி அந்த காலகட்டத்துக்குள்ள அவர் இந்த புஸ்தகத்தை எழுதியிருக்காரு. ரொம்ப அழகான புஸ்தகம், படிச்சு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதுல இருந்து ஒரு வசனத்தை தான் இன்றைக்கு நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்காரு. 1ஆம் அதிகாரம் அதோடைய 7ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்ட நாளில் அவரே அரணான கோட்டை, அவரை நம்பி உள்ளவர்களை அவர் அறிந்திருக்கிறார். அவரை நம்பி உள்ளவர்களை அவர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு நம்ம கர்த்தரை நம்பி இருக்கோங்க. இந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. அவர் அதை அறிந்திருக்கிறார். கர்த்தர் அவரை தான் நம்ம நம்புறோம் அன்ட்டு அவர் அறிந்திருக்கிறார். சோ நம்ம அவரை நம்பி போகும்போது அவர் நம்மளை கைவிடுவாதாங்க? அவர் நம்மளை கைவிடவே மாட்டார். ஒருவேளை தாயும் தகப்பனும் நம்மளை கைவிட்டுடலாம், ஆனா அவர் நம்மளை கைவிடாத தேவன். நம்ம கரத்தை பிடிச்சாரா, அவர் கடைசி வரைக்கும் நம்மளை விட போறது இல்லை. ஏன்னா அவர் நல்லவர். அவரே அரணான கோட்டைன்னு இந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுது. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில, இன்றைக்கு என் வாழ்க்கையில, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தரே அரணான கோட்டையா இருக்க போகிறாரு. நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு அநேக பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கலாம், அநேக ப்ராப்ளம்ஸ் நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா இன்றைக்கு நம்ம கர்த்தரை நம்பி இருக்கும் போது, நம்ம அவர் மேல நம்பிக்கையா இருக்கும் போது அவர் அதை அறிந்திருக்கிறார். இன்னைக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, நம்ம அவர் மேல விசுவாசமா இருக்கிறத கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஒருவேளை சத்துருவானவன் நம்ம காதுல வந்து சொல்லி கொண்டிருக்கலாம், கர்த்தர் உன்னை மறந்துட்டாரு, உன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கறது இல்லை அப்படின்ட்டு நிறைய பொய்களை இன்றைக்கு சத்துரு நம்ம காதுல சொல்லி கொண்டிருக்கலாம். அதெல்லாம் நீங்க நம்பாதீங்க, அதெல்லாம் நீங்க நம்ப வேண்டாம். இன்றைக்கு கர்த்தர் நீங்க நம்பி இருக்கிறத அவர் அறிந்திருக்கிறார். அவரே நம்மளுக்கு அரணான கோட்டையா இந்த நாள்ல இருக்க போகிறாரு. இந்த ஓய்வு நாளிலையும் இந்த நாள்ல கர்த்தரே நம்மளுக்கு அரணான கோட்டையா இருக்க போகிறாரு. நம்ம எதுக்கும் கவலைப்பட வேண்டாங்க. நம்மளை சுத்தி அநேக பிரச்சனை இருக்கலாம், நம்மளுக்கு முன்பதாக அநேக பிரச்சனை இருக்கலாம், நம்மளுக்கு பின்பதாக நம்மளை பிரச்சனை நெருக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் அதெல்லாம் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு உங்களை அறிந்த கர்த்தர், இன்றைக்கு என்னை அறிந்த கர்த்தர், நம்ம பிரச்சனையும் அவர் அறிந்திருக்கிறாருங்க. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நீங்க எந்த சூழ்நிலை போய் கொண்டிருக்கலாம். உங்க பிரச்சனை காசா இருக்கலாம், உங்க பிரச்சனை சுகமா இருக்கலாம், உங்க பிரச்சனை எதுவா வேணாலும் இருக்கலாம். அதை தேவன் அறிந்திருக்கிறார். அந்த பிரச்சனையை தேவன் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு நம்பிக்கையான வார்த்தை இதுதாங்க. இன்றைக்கு ஒருவேளை நம்ம வாழ்க்கையில, நம்ம குடும்பத்துல இருக்கவங்க கூட நம்ம பிரச்சனையை அறிந்திருக்காங்க, நம்மளுக்கு தெரியாது. நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியாம இருக்கலாம். ஆனா நீ கர்த்தர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, தம்மை நம்பி இருக்கிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். தம்மை நம்பி இருக்கிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். அப்பனா என்னங்க அர்த்தம்? நம்மள அவரு அறிஞ்சிருக்கிறாரு. ஏன்னா நம்ம அவர் மேல் நம்பிக்கையா இருக்கோம். நம்மளுக்கு அவரை விட்டு அவர் யாரும் இல்லைங்க. நம்மளுக்கு அவரை விட்டு அவர் யாரும் இல்லை. அதனாலதான் அவர் நம்மளை அறிஞ்சிருக்கிறார். அவர் அல்பாவும் ஒமேகாவும் இருக்கிறாரு. அவர் ஆதியும் அந்தமுமா இருக்கிறாரு. He is the beginning and he is the end. He knows everything. அவருக்கு நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே தெரியுங்க. He is in control. அவர் கண்ட்ரோல்ல இருக்காரு. நம்ம கவலைப்பட வேணாம். நம்ம அமர்ந்திருந்து அவரே தேவன் என்றதை நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். நம்ம அமர்ந்திருந்து அவரே தேவன் என்றதை நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த நாளை நான் உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். நீங்க எதுக்கும் கவலைப்பட வேணாம். கர்த்தர் உங்க பிரச்சனைகளை அறிந்திருக்கிறார். நம்ம ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக அப்பா, அந்த நல்ல உற்சாகப்படுத்துற வசனத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் எங்களை அறிந்திருக்கிற தேவனா இருக்கிறீங்க. அப்பா, நாங்க உங்க மேல நம்பிக்கையா இருக்கும் போது தகப்பனே, நீர் எங்களை அறிந்திருக்கிற தேவனா இருக்கிறீங்க. எங்க பிரச்சனை எல்லாம் நீங்க சால்வ் பண்ற தேவனா இருக்கிறீங்களா ஆண்டவர். அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர்.
அப்பா, நாங்க எங்க பிரச்சனை மேல கண்ணை வைக்கல ஆண்டவரே, நாங்க உங்க மேல கண்ணை வச்சிருக்கிறோம். நாங்க உங்க மேல கண்ணை வச்சிருக்கோம் ஆண்டவரே. கண்மலையான கிறிஸ்து உங்க மேல எங்க கண்களை வச்சிருக்கிறோம். நீங்க எங்க வாழ்க்கையில் அப்படியே செய்யும்போது நன்றி செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். இந்த நல்ல நாளிலும் நான் உங்களை சந்திச்ச ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு உற்சாகப்படுத்துற வசனத்தோட நாளை உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Sam. God bless you. God be with you.